வணக்கம். நீங்கள் இதை வந்து சேவிய பேப்பர்லேயும் செய்யலாம், அல்லது வேறு பேப்பர்லேயும் செய்யலாம். இதை வந்து 4 மூலையிலையும் வந்து மடிங்க. மடிச்சிட்டு நல்லா கொஞ்சம் அமர்த்தி விடுங்க. அமர்த்தி போட்டு அப்புறம் இன்னும் இருக்கா அதே பக்கத்தில் திருப்பியும் 4 மூலையிலையும் மடிங்க. நாலு மூலையிலையும் படிவாக மடிச்சிட்டு இப்போ வந்து திருப்பி மற்ற பக்கம் 4 மூலையும் மடிங்க. இதை வந்து நீங்கள் பூவாகவும் பயன்படுத்தலாம், இல்லாட்டி சின்ன சாமான் வைக்கவும் பயன்படலாம். அப்புறம் ஒரு பூத்தல் எடுத்து அதே அளவான அந்த பாய்க்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு அதில் உள்ளுக்குள்ளே இருக்கிறத அப்படியே எடுங்க. அப்புறம் அதுக்கு உள்ளே இன்னொன்று இருக்கும் இதழ் மாதிரி, அதையும் எடுத்து வெளியால் விரித்து விடுங்க. விரித்து போட்டு மெதுவாக திருப்புங்கோ. வந்துவிடும். லோட்டஸ் மாதிரியும் வந்துடும். நீங்கள் எதுவும் சாமான் போட்டும் கொடுக்கலாம் மக்களுக்கு.